விவர்ஸ், நீ நாஞ்சில் தீபாஸ் கிச்சன்ல சுக்கு காப்பி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது நெஞ்சில் உள்ள சளி எல்லாம் ஈஸியா குணமாகும். கொரோனா டைம்ல இது ப்ரிப்பேர் பண்ணது ரொம்ப ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுகிறதுங்கிறத பாருங்க. 1/4 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 துண்டு சுக்கு, 3 ஏலக்காய். இதுல 3 இன்கிரீடியன்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனா நீங்க தேவைப்பட்டா ஒரு 1/4 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 கிராம்பு கூட எடுத்து இடிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த கல்லில் போட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 4 கப் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதுக்கு 1 துண்டு கருப்பட்டி போடுறேன். இப்போ கருப்பட்டி நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த பொருட்களை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டி நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ நம்ம நுணுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ஸை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்தாச்சு. இந்த போட்ட இன்க்ரீடியன்ஸ் அவ்வளோ எஃபெக்டும் அதில் இறங்கினதுக்கப்புறம் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். 1 நிமிடத்தில் செய்யக்கூடிய சுவையான சுக்கு காப்பி ரெடி ஆயாச்சு. இது வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த நாஞ்சில் தீபாஸ் கிச்சன் வீடியோவில் பார்க்கலாம்.